டேமேஜாக இருக்குன்னு பார்த்து. சரி நான் கூப்பிட்றேன், அந்த இதில் இருக்கேன், கூப்பிட்றேன். டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி நீங்கள் ஊற்றுவீங்களா இல்லை ஓஸில் பிடிச்சி குடிக்கிற மாதிரி இருக்குமா? இல்லைண்ணா நாங்கள் தண்ணி ஊற்றி தான் பண்ணுவோம். தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஓஸ் உங்களுக்கு யூஸ் ஆகாது. இது வந்து தண்ணி வந்து பைப் இருந்துச்சுன்னா அதை சொல்லி விட்டுக்கிற மாதிரி இதில் வந்து இது பண்ணிக்கலாம். சரி சரிண்ணா. இதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். ம் 10 வருஷம் வாரண்டிங்கிறது இந்த அமௌண்ட்டுக்கு மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் டோட்டல் வாரண்டி 2 இயர்ஸ். 2 வருஷத்தில் கம்ப்ளைண்ட் தான் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க. 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னா நீங்கள் அமௌண்ட் கொடுத்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 2 வருஷத்துக்குள்ளேயே உங்களோட யூசர் மிஸ்டேக் லீக் அடிக்காமல் இருக்கணும். லீக் அடிச்சு யூசர் மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அமௌண்ட் கொடுத்து ரெடி பண்ணணும். இந்த பில்லு பத்திரமா வச்சுக்கோங்க. உங்கள் பில்லு தான் வாரண்டி கார்டு. இந்த பில்லு இல்லைன்னா நீங்கள் அமௌண்ட் கொடுத்து ரெடி பண்ணுற மாதிரி. சரி சரி. சுவிட்ச் பாக்ஸு ஆன் பண்ணுறது சுவிட்ச். கம்பி அப்படியே வச்சு சொல்லி கொடுத்துடலாமா? சரிங்க.